ட்ரெண்டிங் ஜூஸ் அண்ட் டெசர்ட் ஷாப்பான Fruitbae'ல இப்போ ஃபுட் மெனு நியூவா லான்ச் பண்ணிருக்காங்க. ஃபுட் மெனுல என்னென்ன நியூவா ஆட் பண்ணிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் Fruitbae எப்போ போனாலுமே இந்த ஃப்ரெஷ் ஜூஸ் ஷார்ட்ஸ்ல இருந்தா ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் எங்க டேபிள்ல ஒரு சில பல ஐட்டங்களை ஆர்டர் பண்ணோம். ஃபர்ஸ்ட் பனானா ஆல்மண்ட் ஓட் மீல் ட்ரை பண்ண சாப்பிடும் போதே இது ஹெல்த்தியா ஃபீல் ஆச்சு. சிக்கன் கிளப் சாண்ட்விச்சும் ஷெட்டர் சிக்கன் சாண்ட்விச்சும் ட்ரை பண்ணோம். டேஸ்ட்ல ஒண்ணுத்துக்கு ஒன்று சலிச்சது இல்லைன்ற மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் குட்டீஸ்க்குலாம் பிடிச்ச ஸ்பைசி லோடட் ஃப்ரைஸ் ட்ரை பண்ணோம். குழந்தைங்களுக்கு மட்டும் எனக்கும் ரொம்ப பிடிச்சது. சிக்கன் விங்ஸ் இங்க ஒரு மஸ்ட் ட்ரை தான். அடுத்ததா சியா புட்டிங் ட்ரை பண்ணா அது ஒரு டிஃபரெண்டான டேஸ்ட்ல இருந்தது. ஃபைனலா டெண்டர் கோகனட் ஃபலூடா, ட்ரை ஃப்ரூட் டெக்கோரியா சண்டே, மேங்கோ பேஷன் சண்டே எல்லாம் ட்ரை பண்ணோம். இதுல அந்த ட்ரை ஃப்ரூட் டெக்கோரியா சண்டே மஸ்ட் ட்ரைங்க. என் கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே கொடுக்காம நான் தனியா சாப்பிட்டேன். லாஸ்டா நான் ஒரு ப்ளூபெரி மில்க் சில்லரோட அங்க இருந்து கிளம்பிட்டேன். Fruitbae'ல ஹெல்த்தியான ஜூசஸ் அண்ட் டெசர்ட்ஸ் எல்லாம் கிடைக்குது. சோ உங்க வீட்ல இருக்க குட்டீஸையும் கூட்டு போய் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம பாண்டிச்சேரி நேரு ஸ்ட்ரீட் டிராபிக் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல தான் இந்த Fruitbae லொகேட்டா இருக்கு. சோ